இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாங்க டிகிர்லாண்ட் போக போறோம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஹாலிடே ரொட்டீன் தான். ஏன்னா 2 வீக்ஸ் இங்கே ஈஸ்டர் பிரேக் விட்டுருக்காங்க. அதுவும் இல்லாமல் சூப்பராக வெதர் இருக்குது யூகேல. நாங்கள் இன்றைக்கி வந்து நம்ம ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அதோட நாங்கள் வந்து டிகர்லாண்ட் சொல்லிட்டு நாங்கள் வந்து பக்கத்தில் வந்து ஒரு இது கண்டுபிடிச்சிருக்கோம். நாங்கள் எப்படிலாம் இங்கே வந்து ஹாலிடேயில் வந்து நாங்கள் எப்படி இங்கே வந்து பசங்களை என்டர்டெயின் பண்ணுவோம். ஏன்னா நான் இங்கே வரும்போது பாப்பா தம்பிலாம் வந்து ரொம்ப யங்காக வரும்போது நான் இங்கே வந்திருந்தேன் 4 இயர்ஸ் பேக்கு. எப்படி நாங்கள் இவ்வளோ நாளும் வந்து அவங்கள என்கேஜ் பண்ணுறோம் ஹாலிடேயில் அப்படிங்கிறது நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம ரொட்டீனில் வந்து நமக்கு வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு, அதுக்கப்புறம் காலையிலேயே வந்துருச்சு. ஸோ அதனால் சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம டிகர்லாண்ட் போயிட்டு வரும்போது கொஞ்சம் காய்கறிகள்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் பண்ண போகிறோம். ஆல்சோ இட்லி பொடி வந்து இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். சாம்பார் பொடியும் பிளான் பண்ணியிருக்கேன். 2-3 இன்க்ரீடியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி சாம்பார் பொடி பண்ணுவேன். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச். கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அப்புறம் இன்றைக்கும் நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ண எல்லாரோட நேமும் நான் படிக்கிறேன். யாராவது நேம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். சூப்பரான கிளைமேட்டு. காலையில் 6:30 மணிக்கு சுளீர்னு நமக்கு வெயில் அடிக்கும். சன்செட்டுமே லேட்டாக தான் இருக்கும், ஆனால் லேசான ஒரு குளிர் இருக்கும். நமக்கு ஒரு வழியாக ஃப்ரிட்ஜை கொண்டு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டைம் கொண்டு வந்தவங்க ஃப்ரிட்ஜ் ரிப்பேர்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணாமல் விட்டுட்டாங்க. திரும்ப நாங்கள் தான் ஃபாலோ பண்ணி திரும்ப இந்த ஃப்ரிட்ஜை எடுத்தோம். அதான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 1 மாதம் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நாங்களும் வந்து லைஃப்பை ஓட்டியாச்சு. இன்றைக்கி ஹாலிடே அப்படிங்கிறதுனால, அதாவது 2 வீக்ஸே ஹாலிடே, சும்மா அங்கே இங்கேன்னு பார்க்குக்கு நாங்கள் என்கேஜ் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வெளில கூட்டிகிட்டு போனோம். ஆக்சுவலாக நாங்கள் வெளில கூட்டிகிட்டு போன அந்த ஃபுட்டேஜ் வந்து இந்த வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணுறேன். நாங்கள் போயிட்டு வந்துட்டு வர வழியில் இது தமிழ் ஷாப்பிங். கிட்டத்தட்ட ஒரு மணி ஒரு 6:45 மணிங்க. நல்ல வெயில் அடிக்குது. நான் இது வந்து ஆன்லைனில் கூட நான் ஆர்டர் பண்ணுவேன் இல்லைங்களா, இது வந்து டேரெக்டாகவும் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. சரி, நம்ம ஃப்ரிட்ஜும் இருக்கிறதுனால கொஞ்சம் தமிழ் காய்கறிகள்லாம் வாங்கிக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு, அப்பப்போ வாங்கி தான் குக் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே நம்ம தமிழ் ஷாப்பிங்லாம் வந்தோம்னா சந்திரமுகியாக மாறிடுவேன். முருங்கா இருக்குது, சேப்பங்கிழங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து அப்படி நான் வாங்கிட்டு இருந்தேன். எனக்கு என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா, லெஸ்டரில் நான் அங்கே இருந்தேன் இல்லைங்களா, வேறு ஒரு இடத்துல, அங்கே கம்பேர் பண்ணும்போது எனக்கு இங்கே விலை ரொம்ப கம்மியாக தெரிஞ்சுது. நான் இவ்வளோ எல்லாமே ஒட்டுக்க வாங்குறது எல்லாமே 39 பவுண்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா நான் அங்கே வந்து நிறைய வாங்கும் போது அட்லீஸ்ட் வந்து 60 வரும். பட் இங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நான் அவரைக்காய் அப்புறம் கருவேப்பிலை எல்லாமே எடுத்திருக்கேன். ஆன்லைன்லேயே நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா 40 பவுண்டுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. சில காய்கறிகள் ரொம்ப நம்ம தமிழ் காய்கறிகள்லாம் வித்தியாசமாக இருக்குது, நமக்கு அது வேணும் அப்படின்னா நமக்கு முன்னாடி சொல்லிட்டோம் அப்படின்னாலுமே அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. லைக் மல்லிகைப்பூ, வாழை இலை, அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நம்ம பர்ச்சேஸ்லாம் முடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சமோசா, ஸ்ப்ரிங் ரோல்லாம் வச்சுருந்தாங்க. 50 பீக்கு வந்து விற்றுட்ருந்தாங்க. நம்ம ஊரெலாம் மசால் வடைலாம் விற்பாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சமோசா. நான் வேறு காலையிலேருந்து நல்லா விளாண்டுட்டு வீட்டுக்கு போகிறோம் இல்லைங்களா, ஏதாவது சமைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்படியே இதை பார்த்ததும் பயங்கரமாக சந்தோஷமாயிருச்சு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு டீயை போட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். எப்போவுமே ஃப்ரீஸ் பண்ணணும், அதாவது மாதக்கணக்கில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா தான் கழுகணும். இதை வந்து நான் அப்படியே வச்சுருவேன். கீழே வந்து ஒரு கிச்சன் டவல் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி, நீங்கள் புதினா வைக்கலாம், இல்லை வந்து ஏதாவது கீரையாக இருக்கலாம், பூவாக இருக்கலாம், இந்த மாதிரி லீவ்ஸ் உள்ளதை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா 1 வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் சூப்பராக இருக்கும். காய்கறிகளுக்கெல்லாம் நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பேக் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதுக்குள்ளே போட்டுட்டு ஜிப் போட்டு வச்சிடலாம். நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ நாளைக்கு சமைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் நாள் நைட் நான் என்ன பண்ணிடுவேன், எடுத்து கழுகி வச்சுருவேன், நல்லா தண்ணி வடிய வச்சுருவேன். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு கட் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். அதான் பெஸ்ட்டு வே. நீங்கள் எடுத்ததுமே எல்லாத்தையுமே கழுவி தொடச்சி யோசிச்சு பாருங்களேன், 1 நாள் ஆகும் அந்த ப்ராசஸ் மட்டும். ஸோ அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்தது நம்ம வந்து இப்போ கருவேப்பிலை எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து யூஸாக இருந்துச்சு. எப்போவுமே இது வந்து காஞ்சது வந்து இங்கே அவைலபிள் இருக்கும், காஞ்சதே நமக்கு வந்து அவைலபிளாக கிடைக்கும். எனக்கு வந்து இந்த ஃப்ரெஷ் லீவ்ஸ் யூஸ் பண்ண ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி கிச்சன் டவல் போட்டுட்டு அதில் இது எல்லாமே கருவேப்பிலை எல்லாம் பிச்சு போட்டுட்டு திரும்பி அதுக்கு மேலே வந்து ஒரு எல்லாமே இதே ப்ராசஸ் தான், டிஷ்யூ பேப்பர் தான். கீழே வந்து ஒரு கிச்சன் டவல், அதுக்கு மேலே வந்து ஒன்று மூடிடணும். ஏன்னா அந்த மாய்ஸ்சர்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும்.
இந்த ஃப்ரிட்ஜ் பேக் இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் அப்படியே அந்த கிச்சன் டவலில் ரேப் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸு இந்த பேக் எல்லாமே நான் இந்தியாவில் போகும்போது வாங்கிட்டு வந்தேன். இங்கே ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இந்தியாவுக்கு போகும்போது வாங்குறது தான் பெஸ்ட்டான ஆப்ஷனு. நிறைய பொருட்களும் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ண வேண்டாம். ஏன்னா அப்போ தான் நம்ம நிறையவும் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். நம்ம ஒரு வாரத்துக்கு ஒருக்கா போகிறோம்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கினாலே போதும். இல்லை 10 நாளைக்கு ஒருக்கா போகிறீங்கன்னா அந்த அளவுக்கு மட்டும் வாங்குங்க. இதுக்கு நீங்கள் மீல் பிளானிங் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்னோட மீல் பிளானிங் எப்படி நான் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்குறது அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அடுத்து எலுமிச்சை பழத்தை நம்ம சேர்த்து கொஞ்சம் நிறைய தான் வாங்குவோம். எப்போவுமே சீக்கிரம் நமக்கு கெட்டு போயிடும். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கெடவே கெடாது. ஆனால் தண்ணியை மட்டும் 2 நாளைக்கு ஒருக்க மாற்றிட்டே இருக்கணும். அப்புறம் இந்த மாதிரி வெள்ளைப்பூடு, அது வந்து நான் நிறைய வெள்ளைப்பூடு யூஸ் பண்ணுவேன். ஸோ அது மாதிரி யூஸ் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி உரித்து அதையும் இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சமைக்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே போய் அதில் ஸ்டஃப் பண்ணணும் அவசியமே கிடையாது. சிலர் பழங்கள் கொண்டு அதுக்குள்ளே வைக்கிறாங்க. ஸோ அது மாதிரி வைக்கவே வேண்டாம். வெளில வச்சாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு காய்கறி கூடைகள் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து மேலே ஃபஸ்ட்டு ரேக்கில் வந்து பழங்கள்லாம் நம்ம வந்து வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நம்ம வந்து சாப்பிடுவோம். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா சாப்பிடவே மாட்டோம். அப்புறம் நான் வந்து சேப்பங்கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வச்சுருந்தேன். நான் வந்து இஞ்சி பூண்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணுவேன். நான் அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல். மற்றபடி எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணுறது வந்து பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி எல்லாமே காய்கறி ரேக்கில் முடிஞ்ச வரைக்கும் பீட்ரூட்டு உருளைக்கிழங்கு இதெல்லாமே வந்து இதில் வைப்பேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜ்குள்ளே அடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மத்தியானம் போல் என்ன வச்சுருந்தோன்னு சொல்கிறேன். நான் வந்து காலையில் நாங்கள் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருந்தோம். ஏன்னா இப்போ கொஞ்சம் ஹாட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா, அதனால் அது உள்ளே வச்சுட்டு போயிருந்தோம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊறுகாய் வச்சேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சாஸ், இந்த சைனீஸ் சாஸு வினிகர் அதெல்லாம் அடுக்கி வச்சுருந்தோம். அப்புறம் வந்து ப்ரெட்டில் தடவுற ஸ்ப்ரெட் இது மட்டும் தான் வச்சுருந்தோம். மற்ற எதுவும் பெருசாக நான் வாங்கி வீட்டில் ஸ்டோர் பண்ணலை. ஏன்னா கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த கீழே வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த வெஜிடபிள் பேக்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக அழகாக அதில் வந்து அடுக்கி வச்சுருவேன். எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், எடுக்கவும் ஈஸியாக இருக்கும். இந்த பாக்ஸ்குள்ளேயும் நமக்கு எல்லாமே காய்கறிகள்லாம் இருக்குது. புதுசாக வந்து இது வந்து ஃப்ரிட்ஜ் வந்து புதுசுன்றதால் துடைக்க வேண்டிய வேலை இல்லை. இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பேக்கிங் சோடா அதுக்கப்புறம் வினிகர் போட்டு நல்லா அது ஒரு சொல்யூஷன் மாதிரி வச்சுட்டு அப்புறம் எலுமிச்சை பழம் அதை வச்சு நீங்கள் வந்து துடைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய தக்காளி ரொம்ப பழமாக வாங்கிட்டோம். ஸோ அதனால் வந்து அதையும் வந்து கிச்சன் டவல் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப பழமாக இருக்குது இல்லைங்களா, கெட்டு போயிடும் இந்த கிளைமேட்டுக்கு. ஸோ அதனால தான். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜ்குள்ளார நல்லா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அதுக்கு இந்த சோடா மாவு இருக்குது இல்லைங்களா, பேக்கிங் சோடா, அதை வந்து ஒரு பவுல் ஓப்பன் பவுலில் போட்டு உள்ளார வச்சுருங்க. நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். ஃப்ரிட்ஜ் வந்து புதுசாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரிட்ஜில் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. நைட்டு தோசைக்கு வந்து இட்லி பொடி அரைக்கலாமேன்னு சொல்லிட்டு சர்வேஷ்க்கு வந்து பொடி ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி நான் அதில் வந்து சில ஐட்டம் எல்லாம் போட்டு அரைப்பேன். அதில் ஒன்று இருந்தால் ஒன்று இருக்க மாட்டேங்குது, அப்படியே லேட் ஆகிட்டே போயிடுச்சு. சரி நம்ம இன்றைக்கி உளுந்து பொடி அரைச்சிடலாமேன்னு சொல்லிட்டு கருப்பு உளுந்து என்ன பண்ணேன்னா இவங்களெல்லாம் விட்டு மெஷர் பண்ண சொன்னேன். ஏன்னா அந்த எடை மிஷின் இருக்குது இல்லைங்களா, அளந்து கொடுக்கறது. ஸோ இதான் அவங்களோட வேலை. இதை பண்ணிகிட்டே இருக்கிறதுக்குள்ளே நான் மற்ற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். இதுக்கு வந்து கருப்பு உளுந்து 1 கப்பு, 1/2 கப்பு வந்து கடலைப்பருப்பு, 1/4 கப்பு வந்து வெள்ளை எள்ளு. ஸோ நல்லா வறுத்துட்டு அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து பெருங்காயம் போட்டு அரைச்சேன். அப்புறம் வந்து வரமிளகா, அது வந்து நான் ஒரு 10 மிளகா போட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இதில் என்ன ஸ்பெஷல்னால் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லது, சாப்பிடாத பசங்க கூட சாப்பிடுவாங்க.
சர்வேஷுமே பாத்திரம் கழுவ வந்து ஹெல்ப் பண்ணால். ஏன்னா நான் வந்து பாத்திரங்கள்லாம் விளக்கி கொடுத்துருவேன், அவன் ஃபுல்லாக கழுவி கொடுத்துருவான். கண்டிப்பாக இதெல்லாமே வந்து ஒரு லைஃப் ஸ்கில்லுங்க. பசங்களுக்கு இது எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும். சாப்பாடு செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட சில விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க லைஃப் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறது. வழக்கம் போல் நம்மளோட சாங்ஸ் எல்லாம் போட்டேன். இந்த தடவை நான் வந்து 80s சாங்ஸ் போட்டிருக்கேன். போட்டுகிட்டே அப்படியே வந்து தோசையை சுட்டு சாப்பிட்டாச்சு நாங்கள். இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நைட்டு க்ளீனிங் ஒர்க் தான். ஸோ நான் அந்த விலாக் உங்களுக்கு அட்டாச் பண்ணல. நாங்கள் மார்னிங் வெளியில் போயிருந்தோம் இல்லைங்களா, அதான் இப்போ அட்டாச் பண்ண போகிறேன். நாங்கள் இன்றைக்கி டிகர் லேண்டுன்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். நாங்கள் இந்த இடத்துக்கு புதுசாக தான் வந்திருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து இங்கே எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, சிலர் வந்து நமக்கு ரெஃபர் பண்ணுவாங்க எது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நாங்களே தான் கண்டுபிடிச்சது. நாங்கள் கூகுளில் போய்ட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அட்ராக்ஷன்ஸ் என்னென்னு நாங்கள் வந்து சர்ச் பண்ணோம். ஏன்னா இப்போ வந்து அவுட்டோர் போகிற விஷயங்கள்லாம் நம்ம பண்ணலாம் இல்லைங்களா, நல்ல கிளைமேட் இருக்கிறதுனால. அதனால் இங்கே வந்து டிகர் லேண்டுன்னு ஒன்று போட்டிருந்தாங்க. எங்கள் பசங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு கண்டிப்பாக இந்த ஏஜில் வந்து பயங்கரமாக ஆடுற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான். சரி, இது வந்து டிகர் அப்படிங்கிறதுனால ஜேசிபி ரிலேட்டடாக இருக்கிறதுனால நம்ம உள்ள நுழைஞ்சதுமே அந்த பொம்மை ஜாமானெல்லாம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. அப்புறம் டிஷர்ட்டு அந்த மாதிரி. ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து டிகர் அப்படிங்கிறதுனால ஜேசிபி ரிலேட்டடாக தான் எல்லாமே இருக்கும் அந்த தீம். ஸோ ஏன்னா இங்கே என்ன தீம் இருக்கோ ஸோ அதே மாதிரி தான் உள்ளுக்குள்ளார எல்லாருமே வச்சுருப்பாங்க. பொதுவாக தீம் பார்க்கில் வந்து 75 பவுண்டு வந்து டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே வந்து 25 பவுண்டுக்கு இருந்துச்சு. மொத்தமாக நாங்கள் 4 பேருக்கு 128 பவுண்ட் சார்ஜ் பண்ணாங்க. அப்புறம் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, சாப்பாட்டு கடை. ஸோ அதுவும் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். அங்கே வந்து 39 பவுண்டு. நாங்கள் 4 பேருக்கு வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணுறது. இது வந்து ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்துட்டாங்க. சாப்பாடு கொடுத்ததும் அவங்க நமக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆனதும் ஒரு அலாரம் மாதிரி நமக்கு அடிக்குது. அந்த அலாரம் அடித்ததும் நம்ம போய் சாப்பாடை வந்து வாங்கிட்டு வந்துடணும். பிரபுக்கு நான் தான் இதை ஆர்டர் பண்ணேன். ரைஸ் மாதிரி, குழம்பு சாதம் மாதிரி ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லாயிருக்கு அப்படி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதை சும்மா பசில் மாதிரி அதெல்லாம் வந்து அடிக்கிறது. அப்புறம் ஒரு வாத்து மாதிரி இருக்கும், அந்த வாத்து வந்து எடுக்கணும். நானும் சர்வேஷும் எல்லாத்தையுமே இது வந்து அடிச்சிட்டோம். இங்கே நிறைய வந்து நம்ம இந்த ஜேசிபி இருக்கு இல்லைங்களா, நம்மளே ஓட்டிகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் இந்த மண்ணெல்லாம் தோண்டி நம்மளே இதை எடுத்து நம்மளே தோண்டி மண்ணை தோண்டி போடலாம். அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. பசங்களுக்குமே அந்த மண்ணை ஏன்னா இது வந்து இந்த பாய்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆம்பளை பசங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுமே ரொம்ப என்ஜாய் பண்ணால். இந்த டிராக்டர் வந்து அவங்களே ஓட்டிகிட்டு போகலாம். அப்புறம் இன்னொரு டிராக்டர் வந்து நானும் பாப்பாவும், ஏன்னா அவளை வந்து அலோவ் பண்ணல, அவனுக்கு வந்து அலோவ் பண்ணாங்க. இந்த ஏஜில் இருக்கிறவங்க பேரண்ட்ஸோடு வந்து ஓட்டிகிட்டு போகலாம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து சுத்தமாகவே அலோவ் பண்ண மாட்டாங்க ஒரு இடத்துல சில தீம் பார்க்லலாம். பட் இதில் வந்து எப்படின்னா நம்ம பேரண்ட்ஸ் கூட உட்காந்துக்கிட்டு அவங்களோட அவங்க வந்து இதெல்லாம் ஊட்டிகிட்டு போகலாம், எல்லாமே பண்ணா பாப்பாவுமே. பட் நான் வந்து கூட அவளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். அடுத்து இது வந்து ரியல் காருங்க. சர்வேஷே ஓட்ட அலோவ் பண்ணாங்க. சர்வேஷ்க்கு அவ்வளோ ஹாப்பி. ஏன்னா அவனை அலோவ் பண்ணுவாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவனே தான் ஓட்டினான், நல்லா ஓட்டினான் அவன். சூப்பராக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு வந்து டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டர் கார் மாதிரி தான் இருக்கும். கூட பக்கத்துலேயே அவங்க உட்காந்துருப்பாங்க. ஒரு ரவுண்டு வந்து அவன் வந்து ஓட்ட வந்து அலோவ் பண்ணுவாங்க. அவனுக்கு பயங்கர ஆசை, பயங்கர பெருமிதம். வீடியோலாம் எடு அப்படி இப்படி சொல்லிட்டு போயிருந்தானா அவன் முன்னாடி சீட்டில் உட்காந்து ஓட்டுறதுக்கு ரொம்ப நாள் அவனுக்கு ஆசை. ஸோ அதை வந்து அவனுக்கு நிறைவேறிடுச்சு. இது எல்லாமே வந்து எல்லா ரைடுக்குமே வந்து ஃப்ரீ தான். ஃபஸ்ட் நாங்கள் பே பண்ணோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான். மற்றபடி வந்து எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. கரெக்டாக நாங்கள் வெளில போகிறதுக்கு கதவு திறந்து விட்றதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து உள்ள ஒருத்தருமே ரொம்ப நல்லா வந்து கவனிச்சாங்க. அப்புறம் பாப்பா வந்து கோகார்ட்டு வந்து அந்த வண்டி ஓட்டினா, சூப்பராக ஓட்டினா. அவள் தான் ஃபஸ்ட் டைம் அவளுக்கு வந்து இதை அலோவ் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் இங்கே வந்து அலோவ் பண்ணல அப்படின்னாலுமே பேரண்ட்ஸ் வண்டியில் உட்காந்து வண்டி ஓட்டிக்கலாம். வீடியோவில் கமெண்ட் பண்ணவங்களோட பேரெல்லாம் படிச்சிடலாங்களா? இந்திரா, சிவகுமார், சுசிதன், ஜனனி, கிஷான், சுபாஷ் போஸ், மதிவதனி, டி காபி சேனல், வேணி பகவதி, லத்தீஃபா பேகம், ஆயிஷா, ஆலியா, கபில் ஆனந்த், சௌமியா, கனகாநித்யா, விமலா, சீதா லக்ஷ்மி, ஃபர்சானா, ஜான், சுதா, ஸ்ரீஷான், ரூபினி, கிருத்திகா, பாபு, காரைக்குடி, சோபனா, சுகன்யா, ரசிகா, மோனி, கார்த்திக், ஜபா ஆண்டனி, நிவேதா. கமெண்ட் பண்ண எல்லா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போவுமே இதே மாதிரி என்னோட வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பொதுவாக யூகேயில் ஹாலிடேயில் இப்படி தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். வீட்டில் ஏதாவது அவங்க கூட வீட்டு வேலை செய்ய வச்சு என்கேஜ் பண்ணுறது, பெயிண்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து இன்டோர் கேம்ஸ் பண்ண வைக்கிறது, வெளியில் போகிறோம். அதாவது சிங்கிள் ஃபேமிலியாக நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது தான் ரொம்ப ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க. ஏன்னா மற்றபடி பார்க் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்காது இல்லைங்களா. ஏன்னா வந்து க்ளோஸ் பண்ணுறதுனால அதில் அந்த காற்றை வந்து எடுத்து விட்டுட்டாங்க. அதான் பிரபு வந்து வெளில பார்த்தாங்க. உங்களுக்கும் இந்த vlog ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து அவங்க வெளியில் அனுப்புகிற வரைக்கும் அந்த இடத்த விட்டுட்டு போகலை. ஸோ அவ்வளோ தூரம் பசங்களும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள் இந்த vlog பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய் பாய்.